பீட்சா சாப்பிட போகலாமா அப்படி நாங்கள் போன இடம் தான் பெசன்ட் நகரில் இருக்கிற பெசன்ட் பீட்சா. அங்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பீட்சாஸ் வச்சுருந்தாங்க. வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜில் செப்பரேட்டாக நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் வெஜ்ஜில் ஒன்று, நான்வெஜ்ஜில் ஒன்று ட்ரை பண்ணியிருந்தோம். வெஜ்ஜில் மெக்சிகன் வெஜ் நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். நான்வெஜ்ஜில் பன்னீர் சிக்கன் ட்ரை பண்ணியிருந்தோம். ரெண்டுமே தரமாக இருந்துச்சு. நல்ல காரமாக டேஸ்ட்டாக ரொம்பவே ஜூஸியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் பெசன்ட் நகர் பக்கம் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். பெசன்ட் பீஸாவை மிஸ் பண்ணாதீங்க.